ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சன்ரைஸ் இன் தமிழ். இந்த வீடியோவை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்ட்டு. ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு கீழே விழுந்து உடஞ்சி சுத்தமாக டேமேஜ் ஆகி போச்சு. நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். இதை வந்து நம்ம தூக்கி எறிகிறேன், எடைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. நான் இதை ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் மெனக்கட்டோம்னா இந்த அடுப்பையும் சூப்பராக ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். தேவையில்லாமல் தூக்கி போட வேண்டாம். நம்ம வீடியோ கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. இது நம்மளுக்கு கிடைக்கலங்கிற பட்சத்துக்கு நம்ம புதுசு கூட நம்ம வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி போட்டுடலாம். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரி எதாவது கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா அதையும் நான் தெளிவாக உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு இதை எப்படி ரெடி பண்ணலாம், ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி புதுசு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இந்த காயில் கழட்டுறதை போட்டு சேஃப்டியாக கழட்டுங்க. எந்த ஒரு இது கையை வச்சு அழுத்தி டேமேஜ் பண்ணிட வேண்டாம். பொறுமையாக அதை கழட்டி எடுத்துருங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சென்சாருக்காக ஒரு ஒயர் ஒன்று கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். இந்த ஒயர் தான் இது. இந்த ஒயரை கழட்டிக்கோங்க. இதை கழட்டி எடுத்துகிட்டு இந்த போர்டையும் கழட்டிடலாம். அடுத்தது வந்து ஃபேனுக்கு ஒரு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு குழப்பமெல்லாம் ஆகாது. ஏன்னா மாற்றிலாம் சொருக முடியாது. அந்த ஜாக் வந்து அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக கழட்டிடுங்க. மைண்டில் வச்சுக்க தேவையில்லை. மறுபடியும் மாற்றிலாம் சொருக முடியாது. அதனோட இதை அதில் தான் சொருக முடியும். இப்போ போர்டையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ பேலன்ஸ் இருக்கிறது இந்த கூலர் ஃபேன் தான். அதையும் நம்ம கழட்டிக்கலாம். சிம்பிள் தான். ரெண்டு ஸ்க்ரூ தான். நம்ம ஈஸியாக கழட்டி எடுத்துடலாம் வெளியில். இது ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஈஸியாக நம்ம ரெடி பண்ணலாம். போர்டில் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிறப்ப நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் ஈஸியாக பார்த்து அதை டெக்னிக்கலாக ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு புதுசு மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீஅசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச கழட்டி வச்ச போர்ட்லேயே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நீங்கள் ப்ரெஷ் வச்சுருந்தீங்கன்னா இந்த பெயிண்ட் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட பெயிண்ட் ப்ரெஷ் ஒன்று இருக்குது. அதை வச்சு நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தான் வச்சு க்ளீன் பண்ணி ஆகணும். துணி இது மாதிரிலாம் போட்டு துடைக்கிறது அங்கங்கே மாட்டி டேமேஜ் ஆயிரும். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி துடைக்க வேண்டாம். சும்மா லைட்டாக அப்படியே பட்டுப்படாத அளவுக்கு வச்சு அந்த டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. இந்த காயில் மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுங்கள். எங்கேயும் டேமேஜ் தரையில் இந்த மாதிரி வச்சு டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஃபஸ்ட்டு டோட்டலாக எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம ஒரு ஸ்டெப்பாக ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த காயிலையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த இதை பேனலையும் க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம அசம்பிள் பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து மேலே இருக்கிற டாப் வந்து நான் செகண்ட் ஹேண்டாக ஒரு இடத்துல வாங்கினேன். இது மாதிரி உங்களுக்கு செகண்ட் ஹேண்டாக கிடைக்கிற இடத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை புதுசு வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை லோக்கலில் எங்கேயே கிடச்சதுனாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். காஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். இது எந்த ஒரு டேமேஜ் இல்லாதனால இதையே நம்ம மாட்டிக்கலாம். இதை நான் க்ளீன் பண்ணிட்டேன் புதுசு மாதிரி. மேலே இருக்கிற டாப்பு அதையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதுவும் ரொம்ப டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. டோட்டலாக எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்தாச்சு. இது எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நல்லா தான் இருக்குது. இதை க்ளீன் பண்ணி எடுத்ததுனால கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இப்போ வந்துட்டு அதில் இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் இதில் மாட்டி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கீபேட் எடுத்து இதில் ஃபிட் பண்ணிடலாம். கீபேடில் ஒரு விஷயம் என்னென்னு சொல்கிறீங்கன்னா, மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த பட்டன்லாம் சரியாக உங்களுக்கு ஒர்க் ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். இல்லை மாற்றுறதுனா கூட மாற்றி விட்டுருங்க. இந்த பக்கம் 3 இந்த பக்கம் 3 இந்த கீபேடில் இருக்குது. இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனா கூட சேஞ்ச் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பிற்பாடு சிரமம் இல்லாமல் இருக்கும். மறுபடியும் இன்னொரு டைம் கழட்டி இந்த மைக்ரோ சுவிட்சுக்கோசரம் கழட்ட வேண்டியது ஒரு சூழ்நிலை வராது. அதனால் மாற்றினா மாற்றி விட்டுருங்க. இப்போ கீபேடு நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நீட்டாக இருக்குது. இதுக்கு மேலே வர பேப்பரை சீட்டை நான் கழட்டி வச்சுருக்கேன். அதையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்துட்டு ஒட்டிடலாம். இப்போ இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அதை ஒட்டிக்கலாம். ஃபெவி பாண்ட் வந்து நான் வச்சுருக்கேன். ஃபெவி பாண்ட் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லாட்டி வந்துட்டு மேக்ஸோ பந்தன் சொல்லிட்டு இருக்கோம், அது யூஸ் பண்ணிக்கலாம். சன்பிக்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்ட்ரானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தெளிவாக அதை ஒட்டிக்கோங்க. அது க்ளீனாக இருந்ததுன்னா நம்ம கழட்ட தேவையில்லை. இதில் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு, கழட்டி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒட்டியாச்சு. இப்போ இது பக்காவாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் பேனல் டேமேஜாக இருந்ததை நம்ம சுத்தமாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தடுத்து அசம்பிள் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் நான் ஃபிட் பண்ணி ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அதுக்கடுத்தது தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இது கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை, கீழே விழுந்து அப்படியே ரன்னிங்கில் உடஞ்சது தான் அப்படின்னாங்க. நம்ம ஃபிட் பண்ணி பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அதனுடைய இடத்துல கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கழட்டுறப்ப மறந்துடும், அதுக்காக வந்துட்டு வேணா ஒரு ஃபோட்டோ ஒன்று பஸ்ட்லேயே எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த பார்ட்ஸ் எந்தெந்த இடத்துல இருந்துச்சுங்கிறது எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அசம்பிள் பண்ணுறப்ப மறந்துட்டா கூட நீங்கள் தெளிவாக அதை பார்த்து மாட்டிக்கலாம். மைண்டில் வச்சுக்கிட்டு மறுபடியும் நம்ம கழட்டிட்டு மறுபடியும் மாட்டுறப்ப கொஞ்சம் ஒரு சிலருக்கு மறந்துடும். அதுக்காக அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு அந்த டெக்னிக்கில் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக அதை கரெக்ட் பண்ணி மாட்டிடலாம். இப்போ கூலர் ஃபேனோட வயரை கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த காயில் எடுத்து அதனுடைய சென்சார் வயரையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே மாட்டிக்க வேண்டியதான். அது எந்த பொசிஷனில் இருந்துச்சோ அதே பொசிஷனில் நம்ம வச்சு மாட்டிக்க வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் அதனுடைய ஸ்க்ரூ அதிலேயே போட்டு டைட் வைக்க பாருங்கள். மாற்றி கீது போட்டிங்கன்னா டேமேஜ் ஆச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸ்க்ரூ வந்துட்டு ஒவ்வொன்று லென்த்தாக ஒருத்தர் குண்டு ஸ்க்ரூவெலாம் போட்டாங்கன்னா அது சீக்கிரமாக அந்த இது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, கழண்டுக்கிட்டு தான் வரும். அதனுடைய ஸ்க்ரூவை கழட்டி கரெக்டாக வச்சுக்கோங்க. அதிலேயே போட்டு டைட் வச்சுருங்க. ஏசி கேபிளையும் கனெக்ட் பண்ணியாச்சு. டோட்டல் வேலையும் முடிஞ்சுது. இப்போ பேனலை கவுத்து நம்ம செக் பண்ணி பார்க்குற வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ இந்த கீபேடோட அந்த இடத்துக்கு அந்த ஜாக், இதில் வந்து எந்த ஜாக் கழட்டினீங்கனாலும் மாற்றிலாம் சொருகவே முடியாது, பயப்படவே தேவையில்லை. நீங்கள் கண்ணை மூடிட்டு கழட்டிக்கலாம் படக்குன்ட்டு. மறுபடியும் மாற்றுறப்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஹீட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இன்னும் நான் பேக் ஸ்க்ரூ போடலை, ஏன்னா அந்த கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சர்வீஸ் இருந்ததுனாலும் அதையும் ரெடி பண்ணலாம். ஒர்க்கிங்கில் இருந்ததுங்கிறதுனால நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். ஹீட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துடலாம். ஹீட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த அடுப்பை வந்துட்டு தேவையில்லாமல் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் 2000-3000 கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு செலவுன்னு நான் பண்ணினது பார்த்திங்கன்னா வெறும் 250 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கேன். இந்த அடுப்பு ஓகே ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸும் இதை கொண்டு வீட்டில் யூஸ் பண்ணலாம் தொடர்ந்து. இது மாதிரி நம்ம தூக்கி எறிய தேவையில்லை, முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி நம்மளே ரெடி பண்ணிடலாம். தெரியாததுனால தான் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்ருக்காங்க. நம்ம சேனல் அதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வர வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் எல்லா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோ நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதில் எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான ஒரு தெளிவான விளக்கமும் இருக்கும். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.